ஹாய்ங்களோ வணக்கம் நண்பர்கள், நான் தான் உங்கள் சந்துரு. ஸோ இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கனாங்க ஆண் பனைமரங்க. ஸோ தெரியுதுங்களா? ஸோ இந்த பனைமரத்தினுடைய இது என்ன அப்படின்னாங்க, இது வந்து அதாவது ஒரு செடின்னு எடுத்துட்டோம்னா ஆண் செடி பெண் செடின்னு சொல்லி ரெண்டு வந்து இருக்குது. ஸோ அந்த பனை மரத்துலேயுமே அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா வந்து தென்னை மரத்துலேங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்ப்பது வந்து பார்த்திங்கன்னா வந்து பனை மரங்க, ஆண் பனை மரங்க. ஸோ இது வந்து நொங்கோ அல்லது வந்து மற்ற விஷயங்களோ எதுவுமே வந்து கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி தான் விழுது மாதிரி தான் தொங்கிட்டு இருக்குது. ஸோ இதில் வந்து வேறு எது நமக்கு வந்து கிடைக்காது. பட்டு அந்த பனை ஓலைகள், இந்த பனஞ்சட்டங்கள் இது மட்டும்தான் நமக்கு வந்து யூஸ் ஆகுது. ஸோ பனம்பழமோ அல்லது தெளுவோ அல்லது மற்ற விஷயங்களோ எதுவுமே கிடைக்காது. ஏன்னா இது வந்து பெண் தன்மை உள்ள மரங்கள் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து கொடுக்கு. ஸோ ஆண் தன்மை உள்ள மரங்களுக்கு வந்து கிடைக்காது. ஸோ அதே மாதிரிட்டா பக்கத்தில் இன்னொரு மரம் இருக்குது பாருங்கள், அது அப்படி தான் இருக்குது. தெரியுதுங்களா? பாருங்க, எல்லாமே இந்த லைனே பூரா வந்து பார்த்திங்கன்னா ஆண் பனை மரமாகவே இருக்குது. ஸோ இதுதான் மிஸ்டேக். தேங்க்யூ.